இதுதான் என்னுடைய பின்னணி. தந்தையினுடைய குடும்பத்தோட எனக்கு பெரிதாக தொடர்புகள் இல்லாதனால மாத்தலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் பெருசா தெரியாது எனக்கு. ஆனா அங்க என்னுடைய உறவுகள் இருக்கிறாங்க, உறவினர்கள் கிட்ட நாங்க பேசியிருக்கோம். அதே மாதிரி அதிகமா களுத்துறை, மொனராகலை இந்த 2 இடங்கள்ல தான் அதிகமான உறவினர்கள் இருக்கிறாங்க. அவங்கள அடிக்கடி சோ அவங்களோட தான் எனக்கு அதிகமா என்ன சொல்றது நல்லுறவு இருந்தது. இதுதான் என்னுடைய பின்னணி. நான் என்னுடைய குடும்பம் அந்த பின்னணியை உடையது, மலையக பின்னணியை உடையது. நீங்களும் ஸ்கிரீன்ல இருந்தா நல்லா இருக்கும். நான் என்ன மட்டுமே பார்த்து பேசுறது ஒரு மாதிரி இருக்கு. அதனால நீங்களும் ஸ்கிரீன்ல இருந்துருங்க, அது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமா, உங்களையும் பலர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி, இருந்தாலும் நன்றிகள். உங்களுடைய பெற்றோர்கள் மாத்தளை, அதே போல் களுத்துறைன்னு சொன்னீங்க. அதுக்கு தொடர்ந்து முனராகலை, மிக முக்கிய இடங்கள்ல இருந்து அந்த மலையகம் சார்ந்த மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பிரதேசங்கள்ல ரப்பர் எஸ்டேட் இல்லையா, அதுதான் நான் பார்த்தது. என்னுடைய குடும்ப உறவினர்கள், என்னுடைய பாட்டியுடைய சகோதரிகள் எல்லாம் ரப்பர், அவங்க வேலை செய்யற இடங்கள் எல்லாம் ரப்பர் சார்ந்தவர்கள். அப்ப எனக்கு உண்மையா தேயிலையோ மலைகளோ பெருசா பழக்கம் இல்லை, ரப்பர் தான், ரப்பர் எஸ்டேட் தான் என்னுடைய பழக்கம். சொல்ல போனா அது சம்பந்தப்பட்ட ஒரு ஃபீச்சர் பிலிமுக்கான ஸ்கிரிப்ட் கூட ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய ஒருவேளை நான் எதிர்காலத்துல ஃபீச்சர் பிலிம் பண்ணேன்னு சொன்னா நிச்சயம் என்னுடைய பாட்டிகள் உறவுகள் இருந்த அந்த ரப்பர் தோட்டங்கள்ல அவங்க வாழ்ந்த வாழ்க்கைய நான் நிச்சயம் ஒரு நாள் படமாக்கணும் அப்படின்னு. சோ எனக்கு தேயிலை உண்மையா அவ்வளவு பரிச்சயம் இல்லை, மலைகளோ தேயிலையோ தெரியாது. ரப்பர் எஸ்டேட் தான், ரப்பர் நிலங்கள், அதுதான் எங்களுடைய பூர்வீகம்னு சொல்லலாம். அதுதான். நன்றி நன்றி. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், உங்களுடைய அந்த சத்தம் வந்து போறதன் காரணமாக அந்த மைக்க கொஞ்சம் கவனமா ஒரு இடத்துல எடுத்துக்கொள்ளன்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டு, சரி வச்சிருக்கிறேன். முடிஞ்ச ஹெட்போனை கழட்டிட்டு பேசி பாக்கட்டா, உங்களுக்கு கேக்குதான்னு சொல்லுங்க. இப்ப கேக்குதுங்களா? இப்ப கேக்குதுங்களா? கேக்குது. சரி, நல்லா கேக்குதுங்களா? கேக்குதுன்னா நான் கண்டினியூ பண்றேன், இப்படியே கண்டினியூ பண்றேன். ஓகே. அப்ப இதுல மிக முக்கியம் நீங்க சொன்ன விடயத்துல இருந்து தேயிலை சார்ந்து பல ஆவணப்படங்கள், அது சார்ந்து தேயிலை மலையகம் அப்படின்னு சொன்னா பெரும்பாலும் இந்த தேயிலை தொழிலை சம்பந்தப்பட்டவர்கள், பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பற்றி பேசப்பட்டாலும் கூட நீங்கள் குறிப்பிட்டது போல் இந்த ரப்பர் தோட்டத்தில் இருக்கக்கூடிய மலையக தமிழர்கள் பற்றி பேசுவது மிகவும் குறைவானதாக இருக்கின்றது. ஆக சம்பள பிரச்சனை கூட இந்த தேயிலையை அடிப்படையாக கொண்டுதான் பேசப்படும் கூட இந்த ரப்பர் தோட்டத்தில் உள்ளவர்களுடைய பிரச்சனைகள் அல்லது அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்வியல் பற்றி பேசியது குறைவாகத்தான் ஒப்பீட்டளவில் இருக்கின்ற நிலையில் நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு அடுத்து நிச்சயம் அந்த வாழ்க்கை பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா நான் பார்த்த, எனக்கு தெரிந்து நான் ஷூட்டிங்காக இலங்கையினுடைய நிறைய பிரதேசங்கள்ல சுற்றி இருக்கிறேன். விளம்பரத்துறையில இருக்கலாம் நிறைய இடங்கள்ல சுற்றி இருக்கிறேன். அப்போ பார்த்ததுல மொனராகலை மாவட்டம் எல்லாம் நீங்க தெரிஞ்சதுன்னு சொன்னா மிகவும் வறுமைப்பட்ட பின்னணிய உடையவர்கள். அங்க மின்சாரம்ங்கிறது நீண்ட காலத்துக்கு கிடைக்கவே இல்லை. அங்க மக்கள் தொகையும் ரொம்ப குறைவு. அவங்களுடைய குரல் எங்கேயுமே பதிவு செய்யப்படுறது இல்லை அப்படிங்கறதுதான் நான் பார்த்த வரைக்கும். சம்பள பிரச்சனை, நீங்க சொன்ன மாதிரி சம்பள பிரச்சனையா இருக்கட்டும், வேறு சில அடிப்படை தேவைகளா இருக்கட்டும், நிலம் கொடுக்கப்படுறது, அது தவிர்த்து பாடசாலைகள், முக்கியமா அங்க ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்த பாடசாலைகள் எல்லாம் கிடையாது, தமிழ் வழி கல்வி குறைவு. அது அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அந்த நிலத்துல இருக்கு. அப்போ நான் நிறைய பார்த்திருக்கேன். ஆனா அதிகமா நான் அங்க போனது ஒரு கட்டத்துக்கு பிறகு குறைந்து விட்டது. ஏன்னா என்னுடைய படிப்பு, என்னுடைய வேலை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஊடகத்துறையா இருக்கட்டும், விளம்பரத்துறையா இருக்கட்டும், நமக்கு நம்ம வேலையை செய்யறதுக்கே டைம் கிடைக்காது. அப்ப அங்கெல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு கிடைக்கல. ஒரு 10 வருஷமா கிடைக்கல சொல்லுவேன். இப்படிய சீக்கிரம் நான் விரைவில் இருக்கேன் என்னுடைய ரிசர்ச்சுக்காக. வாய்ப்புகள் கிடைச்சதுன்னு சொன்னா நிச்சயம் எதிர்காலத்துல ரப்பர் நிலத்தை பற்றிய ஒரு பதிவு என்னுடைய எதிர்கால திரைப்படங்கள்ல நிச்சயம் வரும். ஆனா என்னைக்கு இருந்தாலும் எனக்கு அதை பதிவு செய்யணும், அந்த வாழ்க்கையை நிச்சயம் நான் பதிவு செய்வேன். நன்றிகள். மிக முக்கியமான ஒரு பதிவுக்காக நாங்களும் கூட காத்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் ஒரு முக்கிய கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த பெண்கள் சினிமா துறைகள் வருவது, இன்னைக்கு தென்னிந்தியாவுல என்னதான் சினிமா வளர்ச்சி அடைந்திருந்தாலும் கூட பெண்கள் கதாநாயகர்களாகவும் அது பெண் கதாபாத்திரங்களாகவும் நடித்தாலும் கூட இயக்குனர் அல்லது மிக முக்கிய பொறுப்பை வகிக்கின்றவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கிறது. அதே போல் இலங்கையை பொறுத்த மட்டில் கூட
இந்த சினிமா துறை சார்ந்து பெண்களுடைய ஆதிக்கம் என்பது இன்னுமே குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் உங்களை போன்ற ஒரு சிலர் அண்மையில் கூட கொழும்பில் நடைபெற்ற நட்சத்திர கலைக்கூடம் அந்த அமைப்பு பெண்கள் இயக்குநர்களை எடுத்து அவர்கள் திரைப்படங்களை இயக்க வைத்து அந்த திரைப்படங்களுக்கு பரிசுகளையும் எல்லாம் வழங்கியிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒரு முறை ஞாபகப்படுத்திக் கொண்டு, இப்படியான சூழ்நிலையில் ஒரு பெண்ணாக நீங்கள் இந்த துறைக்கு வருவதற்கான காரணம் என்ன? அது எப்படி நீங்கள் இவ்வளவு காலம் அதை தொடர்ந்தும் அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இதுக்கு என்னால வெவ்வேறு காலகட்டங்கள்ல வெவ்வேறு பதில்கள் இருந்திருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முதல்ல நான் எப்படி சினிமாவுக்கு வந்தேன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சினிமா எப்படி எனக்குள்ள கனெக்ட் ஆச்சு அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ளணும். எனக்கு உலகம்ங்கிறது எதுவும் தெரியாது. சின்ன வயசுல நம்ம குழந்தைகளா இருக்கும்போது நமக்கு வீட்டுல என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதுதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சினிமா ஆர்வம் எனக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்தது. அப்போ அது எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, நான் நிறைய சினிமா பார்ப்பேன். ப்ரூஸ்லி, ஜாக்கி ஜான் இவங்களோட படங்கள் பார்ப்பேன். ஹாலிவுட் படங்கள் பார்ப்பேன். நிறைய தமிழ் படங்கள் எல்லாமே பார்ப்பேன். ஆனா அதெல்லாம் வெறும் பார்வை என்கிற மட்டத்துல இல்ல ஒரு பொழுதுபோக்கு என்கிற மட்டத்துல தான் அமைந்திருந்தது. ஆனா ஒரு நாள் எதேச்சியா என்னுடைய வாழ்க்கைய ஒரு சம்பவம் திருப்பி போட்டது. என்னன்னா எங்களுடையது பழைய பேப்பர்கள், பழைய இரும்பு பொருட்கள் இருக்கிற கடை தான் என்னுடைய தாத்தாவினுடைய கதை. அப்ப அந்த கடையில இருக்கிற பழைய பேப்பர்ஸ், பழைய இரும்பு பொருட்கள் இது எல்லாத்தையும் நான் தேடிட்டே இருப்பேன். முக்கியமா பேப்பர்ஸ் நான் தேடிட்டே இருப்பேன். இப்ப அந்த பேப்பர்ல இருந்து எனக்கு ஏதாவது ஒண்ணு கிடைக்கும் எப்பவுமே. சில நேரங்கள்ல காதல் கடிதங்கள் கிடைக்கும், சில நேரங்கள்ல ரூபாய் நோட்டுகள் கிடைக்கும், சில நேரங்கள்ல டிவிடிஸ் கிடைக்கும். டிவிடில அந்த நேரம் சிடிஸ் கிடைக்கும். இல்ல ஏதாவது புத்தகங்கள், சின்ன சின்ன புத்தகங்கள், ஸ்டாம்ப்ஸ், அப்புறம் காமிக்ஸ் இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அப்ப அதனாலயே அந்த தேடிட்டே இருப்பேன் தாத்தா வீட்டுக்கு. அப்ப அப்படி கிடைக்கும் போது எனக்கு பத்திரிகைக்குள்ள விசிடி கிடைச்சது. அப்போ அதை போட்டு பார்த்தேன். போட்டு பார்க்கும்போது அதுல ஒரு படம் இருந்தது. அந்த படத்தினுடைய ஒரு சின்ன முன்னோட்டம் மாதிரிதான். அந்த காட்சியை பார்த்தோன்னே எனக்கு ஒரு வேற உலகம் தெரிஞ்சது. அது நாள் வரைக்கும் நான் சினிமால பார்த்த உலகத்துல இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு உலகத்தை நான் அன்னைக்கு பார்த்தேன். அந்த தரிசனம் என்ன வேற ஒரு உலகத்துக்கு. அதுக்கப்புறம் தான் எனக்கு அறிவு, அதுக்கப்புறம் வாழ்க்கையை பத்தின தேடல், உலகத்தை பத்தின புரிதல் இது எல்லாமே கிடைச்சதுன்னு சொல்லுவேன். அந்த படம் தான் ரன் லோலா ரன், ஜெர்மன் நாட்டு திரைப்படம். நான் என்ன திரைப்படம் பார்த்தேன் அப்படின்னு ரொம்ப வருஷம் தேடி அலைஞ்சு அப்புறம் தான் கிடைச்சது அது ரன் லோலா ரன் அப்படின்னு சொல்லி. இப்போ உலகம் முழுக்க நிறைய சினிமாக்கள் இருக்கு, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. நாம பாக்குறதை விட வேறுபட்ட மனுஷங்க இருக்காங்க. அவங்களுடைய படங்கள் எல்லாம் மிக மிக சிறப்பான படங்களா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு இன்டர்நெட் இல்லாத காலம் அது. அப்போ அதுக்கப்புறம் நான் தேட ஆரம்பிச்சேன். நான் அந்த படம் ரன் ரோலா ரன் பார்க்கும் போது எனக்கு 10 வயசு. அதுக்கப்புறம் நான் என்னுடைய வாழ்க்கையில நிறைய சினிமால தேடிட்டு இருப்பேன். என்னுடைய ஸ்கூல் டேஸ்ல கூட எல்லாரும் என்ன சினிமா பைத்தியம், எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கதை சொல்லிட்டு இருப்பேன், இல்ல படம் பார்த்துட்டு இருப்பேன். நான் அந்த அளவு தீவிரமா சினிமாவை பத்தி தான் எப்பயுமே பேசிட்டே இருப்பேன். நிறைய உலக படங்களை தேடி தேடி இப்ப மாதிரி உடனே எல்லாம் கிடைக்காது. நிறைய அலைஞ்சிருக்கேன், தேடி இருக்கேன். ஒவ்வொரு படத்துக்கும் வருஷ கணக்கு வெயிட் பண்ணி பார்த்திருக்கேன். இப்ப அப்படியே இருந்த ஒரு ஆர்வம் பள்ளி முடிச்ச பிறகு எனக்கு சினிமாவுக்கு போகணும் அப்படிங்கறதுதான் உள்ளுக்குள்ள இருந்தது. ஆனா எங்க போறது, என்ன பண்றது? ஏன்னா வீட்டுல யாருக்கும் தெரியாது. அதோட அவங்களுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு இல்லை. ஏன்னா எங்க இருந்து முதல்ல பள்ளி படிப்பை முடிச்சதே நான் தான். அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு எனக்கு கைட் பண்ண தெரியாது. இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னு சொன்னா, நான் வெளிநாட்டுல போய் படிக்கணும், சினிமா படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா வசதி இல்ல. என்ன செய்யறதுன்னு தெரியாது. சினிமாவுக்கு எப்படி போறதுன்னு தெரியாது. அதனால என்ன பண்ணேன், ஊடகத்துறைக்கு சேர்ந்துட்டேன். ஊடகத்துறையில பள்ளி காலத்துல இருந்து கவிதை, விவாதம் அப்படின்னு சொல்லி நிறைய போட்டிகள்ல பங்கு பெற்று இருந்தனாலேயே அந்த நேரத்திலேயே நிறைய தொலைக்காட்சி நண்பர்களோட எல்லாம் அறிமுகம் இருந்தது. அப்ப அதன் காரணமாக எனக்கு தொலைக்காட்சியில வேலை கிடைத்தது. கிட்டத்தட்ட 6 வருடங்கள் அங்க இருந்தேன். 6 வருடங்கள் 5வது வருடம் இருக்கும் போதுதான் புரிஞ்சது நாம இங்க இருந்ததுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அங்க இருந்து நான் கிளம்பிட்டேன். அங்க இருந்து வெளியேறி விளம்பரத்துறைக்கு சென்றேன். விளம்பரத்துறையில தயாரிப்பு ஒருங்கிணைப்பாளராக, தமிழ் கிரியேட்டிவ் ரைட்டராகவும் எனக்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்ப அந்த வாய்ப்பின் மூலமா நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். முக்கியமா சொல்ல போனா ஒரு இறுக்கம் இல்லாத தன்மை, ஊடகத்துல ஒரு இறுக்கத்தை நான் உணர்ந்தேன். நம்மள ஒரு பாக்ஸ்ல போட்டு அடைச்சு வச்ச மாதிரிதான் ஊடகத்துறை இருந்தது. அதை விடுத்து விளம்பரத்துறைக்கு போனப்போ எனக்கு மூச்சு விடக்கூடியதா இருந்துச்சு. அதே நேரத்துல பொருளாதாரத்தையும் கட்டி எழுப்பக்கூடியதா இருந்துச்சு. இது ரெண்டும் இருந்ததுனாலேயே என்னுடைய சிந்தனைகள் கொஞ்சம் வேறு விதத்துல சென்றன.
அப்படி சென்ற போதுதான் ஏற்கனவே நான் டிவி ஸ்டேஷன்ல இருக்கும்போதே நிறைய சினிமா சம்பந்தமான ப்ரோக்ராம்கள், படங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்ப அதனால நிறைய உலக திரைப்படங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அங்க எனக்கு கிடைச்சிருந்தது. செல்ஃப் ஸ்டடிஸ், சுய கற்றல் மூலமாக தான் நான் வந்தது. அதுக்கப்புறம் விளம்பரத்துறையில இருக்கும்போது சொந்தமா படம் பண்ணணும், ஷார்ட் ஃபிலிம் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்தப்போ ஒரு நாள் ஒரு பிச்சிங் நடக்கிறது தெரிய வந்தது. அதுக்காக போய் அந்த பிச்சிங்ல கலந்துகிட்டு ஜெயிச்சேன். அதன் மூலமா ஒரு குறும்பட வாய்ப்பு கிடைச்சது. அந்த குறும்படத்தை மிக சிறப்பா பண்ணேன். அந்த குறும்படம் சில விருதுகள் சென்றது. அதன் பிறகு 2வது பிச்சிங்கான வாய்ப்பும் அதன் மூலமா கிடைச்சது. பெண்களுக்கான பிச்சிங் ஒன்று அதுலயும் கிடைச்சது. அதையும் நான் செஞ்சேன். அதுலயும் நிறைய விருதுகள் கிடைச்சது. அதுக்கப்புறம் லண்டனுக்கு ஒரு செயல் அமர்வு பண்ணேன். லண்டன்ல பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிராக எப்படி படம் எடுக்க ஒரு பயிற்சி திட்டம் நடந்தது. அதுல கலந்துகிட்டேன். அதற்கு அடுத்ததா அந்த காலத்துல இருந்தே நான் ஏசியன் பிலிம் சர்வதேசத்துல நிறைய போய் பயிற்சிகள் இருக்கு. நமக்கு இப்ப முழு நேரம் படிக்க முடியாது இல்லையா? அதனால இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பயிற்சி திட்டங்கள் நிறைய இருக்கு. நான் அதெல்லாம் தேடுவேன். அதெல்லாம் தேடி அதுக்கெல்லாம் அப்ளை பண்ணுவேன். ஏசியன் பிலிம் அகாடமி அது இதுன்னு சொல்லி நிறைய தேடிட்டே இருப்பேன். அப்ப பல இடங்கள்ல இருந்து ரிஜெக்ட் ஆயிரும். அப்போ பெர்லினுக்கும் ஒரு முறை நான் அப்ளை பண்ணியிருந்தேன், ரிஜெக்ட் ஆச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் நான் அப்ளை பண்ணியிருந்தேன், செலக்ட் ஆச்சு. பெர்லின்ங்கிறது எப்படின்னு சொன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய சர்வதேச திரைப்பட விழாக்கள்ல 2வது இடத்துல இருக்கு. 1வது கான், 2வது பெர்லின். அப்போ பெர்லினாலேல இந்த மாதிரி உலகம் முழுக்க இருக்கிற பிலிம் மேக்கர்ஸ் எல்லாரும் அப்ளை பண்ணி அதுல ஒரு கேம்பஸ் மாதிரி இருக்கும். அந்த கேம்பஸ்க்கு வரணும். அப்ப அங்க வந்தாங்கன்னு சொன்னா அது மிகவும் கடினமான ஒரு தேர்வு தான். நம்மோட ஒப்பிடும் நிறைய எழுதணும், நிறைய எங்களுடைய படங்கள் அனுப்பணும் அப்படின்னு 5 கட்ட அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அப்ப அதை அனுப்பி அதுக்கப்புறம் தான் அதுல செலக்ட் ஆனேன். அதுல 3444 பேர்ல இருந்து இலங்கையில இருந்து நான் 2020 பேட்சுக்கு செலக்ட் ஆயிருந்தேன். ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கரா எனக்கு அது ஒரு பெரிய வெற்றியா அமைஞ்சது. என்ன நாம போற பாதைங்கிறது, ஏன்னா இதுக்கு முன்னாடி சினிமா எதுவுமே இல்லை. நான் சின்ன வயசுல இருந்து இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கிங், உலக சினிமாக்கள், சர்வதேசத்தை நோக்கி நம்முடைய படங்கள் போகும் இப்படின்னே சொல்லிட்டே இருப்பேன். அப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சிரிப்பாங்க. என்ன இவ லூசு மாதிரி பேசுறா அப்படின்னு எல்லாம் சிரிப்பாங்க. அதே நேரத்துல யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. நிறைய டிமோட்டிவேஷன், சுத்தி வச்சு உட்கார வச்சு நம்மளெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. நீ எல்லாம் என்ன பெரிய இது பண்ண போறியா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அப்ப நான் மட்டும் இல்ல, நான் இதுதான் பண்ண போறேன் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லிட்டு இருப்பேன். அப்போ நான் என்ன பாதைய தேர்வு செய்திருக்கேன், நான் எப்படி போயிருக்கேன், அந்த அப்படி ஒரு இடம் இருக்கு அப்படின்னு எனக்கு நிரூபிக்கிறதுக்கு அந்த வாய்ப்பு எனக்கு அமைஞ்சது. அப்போதான் எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் பெர்லின்ல போய் நிறைய விஷயங்கள் நான் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கேன். இப்போ நான் அனிமேஷன் படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். அனிமேஷன் ஷார்ட் பிலிம்ஸ் 5 பண்ணிட்டு இருக்கேன். அதோட காமிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். கிராஃபிக் நோவல் சொல்லலாம். ஸோ அது பண்ணிட்டு இருக்கேன். வாழ்க்கை எங்கெங்க அங்கங்க எழுத்துட்டு இருக்கு. என்னோட ஃபீச்சர் பிலிம்கான ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதிட்டு இருக்கேன். ஸோ அதுதான் நீங்க கேட்கிற மாதிரி பெண்கள் இந்த துறைக்கு, நீங்க ஏன் இந்த துறைக்கு ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்டா என்னுடைய ஒரே ஒரு பதில் என்னன்னா, சினிமாவை நாங்க சூஸ் பண்ண முடியாது, நிச்சயம் தேர்வு செய்ய முடியாது. சினிமா தான் எங்களை சூஸ் பண்ணும் அப்படின்னு நான் பூரணமா நம்புறேன். இது என்னுடைய கருத்து. ஒரு ஆன்மீகம் மாதிரி, சினிமாங்கிறது ஒரு ஆன்மீகம் மாதிரி. நாம அதை தேர்வு செய்ய முடியாது, அதுதான் நம்மளை தேர்வு செய்யும். என்னதான் நாம இருந்தாலும் அது யாரை பிக் பண்ணுதோ அதுதான் போவோம் அப்படின்னு நான் நம்புறேன். அப்போ எனக்கு தெரிஞ்சு நான் சினிமாவை பூரணமா நேசிக்கிறேன். அதுக்காக நிறைய மெனக்கட்டு உழைக்கிறேன், கத்துக்கணும்னு ட்ரை பண்ணேன். அப்போ எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சது. அதுதான் நிறைய நம்பிக்கையும் நிறைய ஆர்வமும் எனக்கு இருந்தது. மத்தவங்க மாதிரி பேர் வாங்கணும், புகழ் வாங்கணும் அப்படியான ஆசைகள் இல்ல, இதனால்தான் சினிமா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எண்ணங்கள் எனக்கு இருக்கல. எனக்கு இருந்ததெல்லாம் நான் எனக்கு வாழ்க்கை மீதான ஒரு நம்பிக்கைய சினிமா தான் கொடுத்துச்சு. புது வடிவத்தை, வாழ்க்கையோட பெரிய பற்ற, வாழ்க்கைனா என்ன. ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்து நான் டொமஸ்டிக் வயலன்ஸால நிறைய அப்போ வீட்டுல இருந்த பிரச்சனைகள், வறுமை, பாடசாலையில இருந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அப்ப இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது சினிமா தான். அப்படி கொடுத்த அந்த சினிமாவை பார்த்து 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 ஆசைப்பட்டு நாமளும் அங்க போகணும், நாமளும் அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசைதான் எனக்கு இருந்தது. ஆனா காலப்போக்குல இந்த சமூகத்துல நான் புறக்கணிக்கப்பட்டேன், ஒடுக்கப்பட்டேன், நிராகரிக்கப்பட்டேன், கைவிடப்பட்டேன். அப்ப அந்த மாதிரி எல்லாம் சம்பவங்கள் நடக்கும்போது எனக்குள்ள ஒரு உறுதி வந்தது. இல்ல, நாம ஒரு கட்டத்துல நம்முடைய அடையாளத்தை நிலைநிறுத்த இலங்கை சினிமாவை நாம சர்வதேச தரத்துல நிலைநாட்ட வேண்டிய தேவை இருக்கு. அந்த நாம நிலைநாட்டுகிற அந்த பயணம் பலருக்கு ஒரு முன்னுதாரணமா அமையக்கூடும்.
அமையக்கூடும், அமையும் அப்படின்னு நான் சொல்லல, அமையக்கூடும். அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரியே பெண்கள் ஏன் சினிமாவுக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா பார்க்கப்பட்டது. ஏன்னா நான் முதல்ல வரும்போது சக ஷார்ட் பிலிம் மேக்கர்ஸ் கூட எங்க ஊர்ல பொண்ணுங்க படம் பார்க்கவே வர மாட்டாங்க, நீங்க என்ன படம் எடுக்க வந்திருக்கீங்க இப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. ஒரு பொண்ணுக்கு என்னதுக்கு, நீங்க எல்லாம் பிலிம் மேக்கரா, நீங்க எல்லாம் என்ன வந்துட போறீங்க, நீங்க சொல்றீங்க என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் ஹயர் பண்ண பர்சன் கிட்ட உங்களுக்கு எல்லாம் டேலண்ட் கிடையாது, பொண்ணுங்க ஏதோ வந்துட்டீங்க, பொண்ணுங்கன்னு பாவம் பார்த்து உங்களுக்கு பிச்ல கொடுத்துட்டாங்க, நாங்க கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருப்போம், ஆனா ரொம்ப ஈஸியா சொல்லிடுவாங்க ஒரு பொண்ணுன்னு பாவம் பார்த்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு. பொண்ணுங்களுக்கு எல்லாம் திறமையே இல்ல, பொண்ணுங்களுக்கு எல்லாம் அறிவு கிடையாது, நீங்க எப்படி இவ்வளவு அறிவா இருக்கீங்க அப்படின்னு எல்லாம் கூட கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி டிமோட்டிவேஷன் நிறைய இருக்கும். அடுத்து குடும்ப ரீதியா கூட எனக்கு ஆரம்பத்துக்கு சப்போர்ட் கிடைக்கல. ஏன்னா அதெல்லாம் ஆண்களோட வேலை, நீ ஏன் அந்த சினிமா செய்யணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா ஒவ்வொரு கட்டத்துக்கு பிறகு நான் அதையும் மீறி நிறைய செஞ்சேன். ஒரு சில நண்பர்களினுடைய முக்கியமா ஒரு நண்பர் எனக்கு துணையா இருந்தது. அப்போ அவருடைய துணை, அவருடைய சப்போர்ட் எனக்கு இருந்துச்சு. அது தவிர்த்து எனக்கு பெரிய அளவுக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது, யாரும் வழிகாட்டுதலும் கிடையாது. அப்ப நாம ஒவ்வொன்றும் தட்டு தடுமாறி செய்ய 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 ஒரு கட்டத்துல குடும்பத்துக்கு புரிந்தது. நான் லண்டன் போனேன், நான் வந்து ஜெர்மன் போனேன், நிறைய விருதுகள் கிடைச்சது, சுத்தி இருக்கிறவங்க கவனிதா ஏதோ பண்றா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுக்கவும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்போ அது மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. ஆரம்ப காலத்துல யாருக்குமே எதுவுமே கிடைக்காது. இப்பயும் எனக்கு புறக்கணிப்புகளும் நிராகரிப்புகளும் நிறைய இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு விஷயத்த முழுசா நீங்க நம்புறீங்களா, சினிமா உங்களுக்கு முழுசா கொடுக்குதா, நீங்க தேர்வு செய்யுங்க, அதுக்காக முயற்சி செய்யுங்க, அதை பரிபூர்ணமா நேசிங்க. ஒரு கிவ் அண்ட் டேக், ஒரு பிசினஸ் மாதிரி அதை பண்றதுங்கிறது ரெண்டாவது. இது இப்ப நாம காசு போட்டுட்டோம் அது திரும்ப வந்துடணும், அதெல்லாம் ரெண்டாவது வகை. நான் சொல்றது மனுஷன் வந்து பூரணமா அதை தேர்வு செஞ்சு அதுக்கான வேலையை நாம செஞ்சா அது நமக்கு நிறைய கொடுக்கும். அது நாம நேசிக்க நேசிக்க நம்மள வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போகும். அதுதான் நான் என்னுடைய வாழ்க்கையில பார்த்தது. மத்தபடி பெண்களுக்கு நீங்க கேட்டீங்கன்னா, நிச்சயம் பெண்கள் இந்த துறைக்கு வரணும், நிச்சயம் வரணும். ஆனா அவங்க வரும்போது அவங்க தங்களை ஒப்பு கொடுத்து படிக்கக்கூடிய, அதாவது சினிமாவை கற்றுக்கொள்கிற மனப்பான்மை, அதுக்கு வேலை செய்யக்கூடிய மனப்பான்மை, முக்கியமா எதிர்ப்புகளும் அவமானங்களும் வரும்போது அதை தாங்கிக்கிட்டு வீறு போட்டு நடக்கிற அந்த இது அவங்களுக்கு வரும். ஏன்னா ஒரு தடவை அவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு இருந்து சில நேரங்கள்ல திருமணம் பண்ணிக்கிட்டு கணவனுடைய ஆதரவுல ஒரு குறுகிய வட்டத்துல மட்டும் சினிமா செய்வாங்க. அப்போ இதெல்லாம் வந்து சாத்தியம், இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பயணத்துக்கான அறிகுறிகளா தெரியாது. ஏன்னா முதல்ல நீங்க உங்களை நம்புங்க, சுத்தி இருக்கிறவங்க நிச்சயம் 1000 பேசுவாங்க, நிச்சயம் திட்டுவாங்க, நம்முடைய கொள்கையில முரண்படுவாங்க, நம்மளை சிறுமைப்படுத்துவாங்க, எல்லாமே நடக்கும். ஆனா அதையும் தாண்டி நாம எப்படி வந்து நிக்கிறோம் அப்படிங்கிறதுதான் நாம கொடுக்குற பதில். அதை காதுல வாங்காம நம்முடைய பயணத்தை தொடரும். இலக்குங்கிறது ஒரு அடைவு இல்லை, அது ஒரு பயணம். அந்த பயணத்தை நாம செய்யறதன் மூலமா தான் நம்முடைய அடைவுகள் இருக்கும். நான் பெண்களுக்கு சொல்றது அதுதான், ஃபைட்டர்ஸா இருக்கணும், பி ஃபைட், ஃபைட்டிங், அதுதான். மற்றபடி நானும் பெரிய ஆள் இல்ல அவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு. சேர்ந்து பயணிப்போம், வாங்க சேர்ந்து பயணிப்போம். நிறைய பேர் நின்னோம்னு சொன்னா யாரும் எதுவும் சொல்ல போறது இல்லை. அடுத்து எல்லா தரப்புலையும் நாம சினிமாவை செஞ்சு காட்டல இல்லையா இலங்கையில, நாம நம்பிக்கைக்குரிய படைப்புகளை நாங்க கொடுக்கல, வருமானத்துக்குரிய நிறைய விஷயங்களை நாம கொடுக்கல, அப்ப சுற்றி இருக்கிறவங்க நம்மள எப்படி நம்புவாங்க, அந்த மாதிரியும் சில கேள்விகள் இருக்கு, பெற்றோர்களுக்கு கேள்விகள் இருக்கு. இப்போ அதனால இது இப்படித்தான், ஒரு மாற்றத்துக்கு தான் நாங்க எல்லாருமே உழைக்கிறோம், அந்த மாற்றத்தை தேடி பயணிக்கிறோம். ஆக நம்பிக்கையோட செயற்படுறதுல எந்த தப்பும் இல்லை. அவமானங்களும் அல்லது நிறைய புறக்கணிப்புகள், நிராகரிப்புகள் நாம கைவிட போடும் போது நமக்கு நாம தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து செயற்பட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓவரா பேசுறேன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். உண்மையான விடயங்களை பேசுற நேரம் அது அதிகமா பேசுறது இல்ல, உண்மையான விஷயங்கள் வெளியில வந்து கொண்டிருக்கிறது. நன்றி. தேடல் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பாடல்ல ஒன்று இருக்கிறது. அந்த வகையில் உங்களுடைய தேடல் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த தேடல் மூலமாக நீங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பெண்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில நீங்கள் ஒரு முன் உதாரணமாக இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இதுல இன்றைய தினம் நாங்கள் நேரலை வழங்குவதன் மூலம் மலையகம் கடந்து வேறு இடங்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, இளம் பெண்களுக்கு, அவங்க எல்லாம் இப்ப நிறைய படைப்பாளிகளாக வர வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். குறிப்பாக இந்த சமூக வலைத்தளங்கள், யூடியூப் தளங்கள் போன்றவற்றில் ஏதானும் செய்யணும்னு அவங்க விரும்புறாங்க. அதான் அண்மையில அந்த நட்சத்திர கலைக்கூடம்
செய்த அந்த நிகழ்வுல நாங்க பார்த்தோம் பல பெண் இயக்குனர்கள் வந்திருந்தாங்க. ஆகவே இதுல ஒரு முக்கிய விடயம் இருக்கிறது. அவங்க எல்லாம் தயாராக இருக்கின்றார்கள். நீங்கள் சொல்வது போல் அந்த குடும்ப பின்னணியாக இருக்கலாம், சமூகமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். அவர்கள் ஏதோ ஒரு வகையில முட்டுக்கட்டை இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உங்களை போன்று தைரியமாக வெளியே வந்தவர்கள் அவர்களை கையை பிடித்து இழுத்துக் கொண்டு போகின்ற போது நிச்சயமாக அவர்கள் இன்னும் ஒரு கட்டத்தை அடையக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆகவே மலையகம்.lk வாயிலாக நாங்கள் ஒரு அறைகூவல் விடுகின்றோம். பவனிதா இருக்கிறாங்க. ஆகிய அவங்களோட நாங்கள் தொடர்பேற்றி தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இளம் பெண்கள், இளம் படைப்பாளிகள், இந்த சினிமா சார்ந்து சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் நிச்சயமாக தொடர்பு கொள்கின்ற பொழுது அவர் நிச்சயமாக உதவி செய்வார். அந்த மனப்பான்மை அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு கேள்வியை நான் உங்களோடு கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். சினிமா என்பது இப்ப தென்னிந்தியா சினிமா என்பது பரவலாக ஒரு பெரிய ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறது. அது வியாபாரம், அந்த கொமர்ஷியல் திரைப்படம் என்று சொல்வார்கள். நீங்கள் பெண்களுக்கும் சரி, இந்த சினிமா சார்ந்து வருகின்றவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்னென்ன சினிமாக்களை அதிகமாக நாங்கள் பார்க்க வேண்டும்? பெரும்பாலும் சொல்வார்கள் இந்த ஈராக் போன்ற இடங்களில் வருகின்ற திரைப்படங்கள், அதே போல் பல ஆவண திரைப்படங்கள் எல்லாம் சொல்வார்கள். நீங்கள் சொல்லக்கூடிய திரைப்படங்கள் எது? அந்த திரைப்படங்களை பார்ப்பதன் மூலம் உங்களுக்கு சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளலாம் அல்லது உங்களுடைய கதைகளை சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னா நீங்க எந்த திரைப்படத்தை சொல்லுங்க? இப்போ இது எப்படின்னா, நம்ம உலகம் முழுக்க நிறைய சினிமாக்கள் இருக்கு, நிறைய சினிமா துறைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் தமிழ் சினிமா துறை. தென்னிந்திய தமிழ் சினிமா துறைங்கிறது ஒரு துறை. அந்த தென்னிந்திய தமிழ் சினிமா துறை தென்னிந்தியாவுல இருக்கிற தமிழ் மக்களுக்காக, அவர்களுக்காக எடுக்கப்பட்ட படங்கள், அவர்களுடைய பிசினஸ், அவர்களுடைய பிரச்சனைகள் என்பது வேறு. அது கிட்டத்தட்ட ஒரு நிறுவன கட்டமைப்பு. சொல்ல போனா பல நேரங்கள்ல ஒரு சில்லறை வியாபாரம் மாதிரி. இப்போ நாங்க படத்தை எடுத்துட்டோம், சட்டுன்னு அதை வித்துட்டு அதுல இருந்து காசு பாத்துறோம். சோ இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு தான் தமிழ் சினிமா துறையினுடைய பெரும்பான்மையான படங்கள், பட நிறுவனங்கள் எல்லாமே இயங்கிட்டு. ஆனா இலங்கையினுடைய சூழல் முற்றிலும் வேறுபட்டது. இலங்கைக்கு அந்த அளவு பெரிய ஒரு ஜனத்தொகை கிடையாது, நிறைய மொழி வளம் கிடையாது, ஒரு குறுகிய ஆட்கள் தான். நாங்க ஒரு தீவுல இருக்கோம். எங்களோட பிசினஸ்ங்கிறது வேறுபட்டது. அப்போ இந்த நாடு முழுக்க முழுக்க, இந்த நாட்டும் நாட்டினுடைய இடங்களும் களமும் எங்களுடைய லொகேஷன், நாங்க இருக்கிற இருப்பு, கேந்திர நிலையம் சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே சுயாதீன சினிமாவுக்குரிய இடங்களாகத்தான் இருக்கு. ஆனா தென்னிந்திய சினிமாவை காலங்காலமா நாங்க பார்த்து இருக்கனால அந்த படங்கள் மேல வந்த ஈர்ப்புங்கிறத விட அந்த படங்களுக்கு கொடுக்கப்படுற விளம்பரங்கள், அதனால எடுக்கப்படுற அந்த நட்சத்திர புகழ் மேல நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கு. அந்த நட்சத்திர புகழும் அந்தஸ்தும் எங்க நமக்கு கிடைக்கும், எப்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இங்கேயும் நிறைய பேர் ஏங்குறாங்க. ஏன்னா சினிமாங்கிறத தாண்டி அந்த புகழ் மேல, வணிக புகழ் மேலதான் நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கு. அப்போ நிஜமா சினிமாவை தேடுறவங்க அப்படிங்கும்போது அதுலயும் பொழுதுபோக்கு படங்களை தரமா எடுக்கணும்ன்றது வேற வகை. சாய்ஸ் தான், எல்லாமே சாய்ஸ் தான். இப்போ நமக்கு ஒரு நேரங்கள்ல நிறைய கலைத்துவமான படங்கள் எடுக்கணும்னு, சிலருக்கு பொழுதுபோக்கு படங்கள் எடுக்கணும்னு தோணலாம். இல்ல சில பேருக்கு வேறு விதமான ஆவண படங்கள் எடுக்கக்கூடியதாக தோணலாம். இல்ல குறும்படங்கள் மட்டுமே எடுக்கணும்னு கூட தோணலாம். இல்ல வீடியோ விளம்பர படங்கள் எடுக்கணும். அது ஒவ்வொருத்தருடைய தேர்வுகள், சுய தேர்வு. அவங்க எப்படி வளர்றாங்க, அவங்க எதை பார்த்து வர்றாங்க, எது அவங்களை இன்ஸ்பயர் பண்ணுது, இதெல்லாம் தான் அதுக்கான காரணங்களா அமைந்து. அது ஒன்று. இரண்டாவது என்னன்னு சொன்னா, இப்ப நாம எந்த பாதைய தேர்வு செய்திருக்கோம் அந்த பாதையில நாம பயணிக்கிறோம். இப்ப தென்னிந்திய சினிமாவை தான் நாங்கள் இலக்கா கொண்டு நடத்துறோம்னு சொன்னா அதுக்குரிய பாதைகளை நாம தேடணும். இல்ல உலக திரைப்படங்கள், சுயாதீன சினிமாக்கள் அப்படின்னு சொன்னா அதனுடைய பாதையை தேர்வு செய்யணும். இப்ப நீங்க கேட்ட நான் சொல்கிற சினிமா என்னன்னு கேட்டா, நான் சொல்றது உலக திரைப்படங்கள் தான். உலகத்துல ஏகப்பட்ட நாடுகள் இருக்கு. ஏகப்பட்ட நாடுகள்ல இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கான், பெர்லின், வெனிஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய திரைப்பட விழாக்களுக்கு வர்ற படங்கள் இருக்கு. உலகத்தினுடைய மிகச்சிறந்த இயக்குனர்கள் அக்னஸ் வரதா, தர்கோஸ்கி, இந்த மாதிரியான பிரபலமான இயக்குனர்கள், உலகத்தினுடைய ஆர்ட் ஹவுஸ் படங்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி கமர்ஷியல் படங்கள்னாலும் இண்டஸ்ட்ரியல் ரீதியா கொரியா, சீனா, அதே போல ஹாலிவுட், யூரோப், இந்த மாதிரியான இடங்கள்ல எடுக்கப்படுற சர்வதேச படங்கள் இருக்கு. ஆக என்னுடைய தேர்வு எப்பயுமே சர்வதேசமா தான் இருந்தது. ஏன்னு சொன்னா நான் ஒரு ஜெர்மன் நாட்டு படத்தை பார்த்துதான் என் வாழ்க்கைய மாத்தி போட்டுச்சு. அதுதான் என்ன இன்ஸ்பயர் பண்ணிச்சு. ரண்டோலாரான்னு ஒரு ஜெர்மன் நாட்டு திரைப்படம். அப்போ அந்த திரைப்படத்தை பார்த்துதான் என்னுடைய இன்ஸ்பிரேஷன் ஆரம்பிச்சதுனால எனக்கு கனெக்ட் ஆகிற இடம் உலக திரைப்படங்களா தான் இருக்கு. தமிழ் திரைப்படங்கள், முக்கியமா தென்னிந்திய திரைப்படங்கள்ல எனக்கு கனெக்ட் ஏற்பட்டது இல்லை.
எனக்கு அதுல ஈர்ப்பு ஏற்பட்டது இல்ல. சும்மா பொழுதுபோக்குக்கு பார்க்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும். இது என்னுடைய சுய தேர்வு. நான் தேடுறது என்ன வந்து சர்வதேசத்துக்கு பொருத்தி பாக்குற ஒரு இடத்தைதான். ஏன் சொல்றேன்னு சொன்னா, இப்போ ஜப்பான்ல பிறந்த அகிரா குரோசவாவை பத்தி இன்னைக்கு நாங்க பேசுறோம். ரஷ்யால பிறந்த தர்கோஸ்கி எங்களை விட 40-50 வருஷம் முன்னாடி இருந்து அவரை பத்தி நாங்க பேசுறோம். அதே மாதிரி இன்னைக்கும் பழைய காலத்துல எடுத்த ஜார்ஜ் மில்லைஸ்ல இருந்து எத்தனையோ பேரை பத்தி நாங்க இன்னைக்கு பேசுறோம். அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்காது எதிர்காலத்துல வர்ற பசங்க நம்மளை பத்தி பேசுவாங்க, நம்மளை பத்தி படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க படங்கள் எல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு தெரியாது. யோசிச்சு பார்த்தா ஜெர்மன் நாட்டுல எடுத்த ஒரு படம் அது என்ன ஒரு வாழ்க்கையே மாத்துருச்சு இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையை மாத்தக்கூடிய சினிமாக்கள்ல ஏதோ ஒரு சினிமாவா என்னுடைய படமும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதோட இன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு நம்ம ஊரு, நம்ம சினிமா, தென்னிந்திய சினிமா அப்படின்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு என்ன சொல்லணும்னா, எனக்கு பூமி போதாது, எனக்கு வானம் வேணும். அந்த மாதிரி ஒரு ஆள் நான். நான் பறக்க நினைச்சாதான் நடக்க முடியும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மென்டாலிட்டி எனக்கு இருக்கு. இது என்னுடைய தேர்வு. அப்போ எனக்கு வெறும் பூமி போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது எனக்கு வானம், பிரபஞ்சம் எல்லாம் வேணும். நான் எப்பயுமே என்னுடைய கனவுகளை ரொம்ப பெருசாதான் வச்சிருப்பேன். அப்ப என்னுடைய கனவுகளும் சர்வதேசத்தை நோக்கி இருக்கிறது, உலக படங்களை நோக்கி இருக்கிறது. நான் எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இன்னைக்கு வாழ்க்கைய அனுபவிக்கிறனோ, வாழ்க்கைங்கிற ஒண்ணு தேடி அறிஞ்சிருக்கணும், அதே மாதிரி இந்த படங்கள் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா கால ஓட்டத்துல இப்ப நீங்க எங்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ரபர்லேண்ட் மாதிரியான இலங்கையினுடைய நிஜ இலங்கை, இது வரைக்கும் நாங்க இலங்கையை எங்கேயுமே காட்டினது இல்லை. அதான் உண்மை. ஒரு தரப்பு மட்டும்தான் சொல்லப்படுது, இன்னொரு தரப்பு சொல்லப்படவே இல்லை. எங்களுக்கு எத்தனை பேர் இருக்கோம், எத்தனை மக்கள் இருக்காங்க. இப்ப நீங்க தமிழ்நாட்டுக்கு போனீங்கன்னா எத்தனை மக்கள் இருக்காங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. இலங்கையில தமிழ் இனம் இருக்கு, சிங்கள இனம் இருக்கு, அவ்வளவுதான் தெரியும். இன்னும் என்னென்ன சிறுபான்மை இனங்கள் இருக்குன்னு தெரியாது. அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு இருக்காது தெரியாது. இலங்கையில உண்மையில என்னென்ன அரசியல் ரீதியான அடக்குமுறைகள் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு தெரியாது. இயற்கை ரீதியான பிரச்சனைகள் என்ன இருக்குன்னு தெரியாது. எதுவுமே உலகத்துக்கு தெரியாது. நாங்க தெரியப்படுத்தவே இல்லை. கலையினூடாக, சினிமாவினூடாக எதையுமே நாங்க பதிவு செய்யவில்லை. அப்படியே பதிவு செய்தால் கூட அதை எப்படி செய்யறோம்னு சொன்னா, ஒரு கழிவுறக்கத்தோட இல்லாட்டி ஒரு வேறு விதமாக நாடகிய தன்மைகளோட வேறு விதமான ஒரு தன்மையில தான் செய்துட்டு வரோம். ஆக என்னுடைய தேவை இப்ப நீங்க கேட்டீங்கன்னா, எனக்கு உண்மையில உலகத்தை நோக்கிய திரைப்படங்களை இயக்குறது தான் என்னுடைய ஆர்வம். ஆனா இப்ப நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப என்னுடைய அரசியல் பார்வை நிறைய சம்பவங்கள், நிறைய அனுபவங்களால கொஞ்சம் என்ன சொல்றது, தீவிரம் அடைந்திருக்கு. அதன் மூலமாக என்னுடைய இலங்கை நாட்டை பற்றிய படங்களை ஒரிஜினல் சினிமாஸ்னு சொல்லுவாங்க, அது ஒரிஜினாலிட்டியோட தனித்தன்மையோட நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா, நான் சர்வதேச இடங்களை போய் அடைஞ்சப்போ நான் ஏஞ்சலினா ஜோலிய சந்திச்சேன். 2018 ஹாலிவுட் திரைப்பட நடிகை ஏஞ்சலினா ஜோலி எங்களுக்கு அம்பாசிடரா நாங்க இருந்த அந்த செஷனுக்கு வந்திருந்தாங்க. கடைசி நாள் அவங்களுடைய 1-to-1 கலந்துரையாடல் நடந்தது. அவங்களோட நான் நேரடியா பேசினேன். அப்ப பேசினப்போ, நான் இலங்கையில இருந்து வந்திருக்கேன், ஸ்ரீலங்கா, ஐம் ஃப்ரம் ஸ்ரீலங்கா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு தெரியல ஸ்ரீலங்கானா என்னன்னு தெரியல. அந்த நாடு வந்து அவ்வளவு பரிச்சயம் இல்லை. என்னுடைய பக்கத்து ஒருத்தவங்க கம்போடியாவில இருந்தும் ஆப்பிரிக்காவினுடைய சோமாலியால இருந்தும் வந்திருந்தாங்க. என்னுடைய சக பிலிம் மேக்கர்ஸ் 36 நாடுகள் சேர்ந்த பிலிம் மேக்கர்ஸ் வந்திருந்தோம் மொத்தமா அதுல. அப்ப அவங்கள தெரிஞ்சிருக்கு, அவங்கள தெரியுது. ஏன்னா அந்த படங்கள் தங்களுடைய கதைகளை, தங்களுடைய சினிமாக்களை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்குது. நாங்க உள்ளூருக்கு படம் பண்றோம், எனக்கு அதுல விருப்பமே. அதற்கு அடுத்து நான் ஜெர்மன் போன, உங்க நாட்டினுடைய தமிழ்ல வந்து மிகச்சிறந்த ஒரு பிலிம் மேக்கரோட பேரு கேட்டா நமக்கு சொல்றதுக்கு யாரும் இல்லை. உண்மைதானுங்களே? இன்னைக்கும் பிரசன்ன விதானகையோ இல்ல அசோகந்தகமையோ, சஞ்சீவ புஷ்பகுமார, விமுக்தி ஜெயசுந்தர மாதிரியான சிங்கள இயக்குனர்கள் தங்களுடைய தடத்தை பதித்திருக்கிறார்கள் உலக அரங்குல. கமர்ஷியல் படமும் இருக்கு, சேம் டைம் நான் சொல்றது இன்டர்நேஷனலா. ஆனா இன்னைக்கும் தமிழ் சினிமால உங்க நாட்டுல யார் இருக்கா அப்படின்னு கேட்டா நமக்கு சொல்றதுக்கு ஒரு பெயர் கிடையாது. அப்போ நாம இத்தனை வருஷம், 70 வருஷம் 80 வருஷம் நாங்க படம் பண்றோம் அப்படின்னு சொல்றதுல நாங்க ஏதோ ஒரு பெரிய இடைவெளியை விட்டுட்டோம் அப்படிங்கறதுதான் அர்த்தம். ஏன்னா நம்முடைய அடையாளம் எதுங்கிறது நாங்க சொல்லவே இல்லை. சினிமாவில கலையை வந்து பதிக்கவே இல்லை. நாம எல்லா கலைகளும் நாம பெருமையா பேசுறோம், தமிழர் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுறோம். ஆனா அதை நாங்க தொடர்ச்சிய பேணவே இல்லை. ஒரு தொடர்ச்சியை நாங்க பேணல, அதுல ஒரு ஸ்திரத்தன்மையை கொண்டு வரல, ஒரு பெரிய கலை பாரம்பரியத்தை கொடுக்கல. ஏன்னா எல்லா நாடுகள், ஏகப்பட்ட நாடுகள்ல போர் நடந்திருக்கு. இன்னைக்கு நீங்க வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நாடுகள்ல போரும் அடக்குமுறையும் நடந்திருக்கு. ஆனா அந்த போருக்கு பிறகும் அவர்களுடைய கலை தொடரப்பட்டது, கலை தொடர்ச்சி பேணப்பட்டது.
ஜப்பானா இருக்கட்டும், இல்ல சின்ன சின்ன நாடுகள், குட்டி குட்டியான நாடுகள், வியட்நாம். இன்னைக்கு வியட்நாம்ல எத்தனையோ பிலிம் மேக்கர்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு நீங்க அடிச்சு பாத்தீங்கன்னா உலகத்தினுடைய மிகச்சிறந்த படங்கள் எல்லாம் வியட்நாம்ல இருந்து வரும். இன்னைக்கும் சவுத் ஏசியான்னு சொல்லி எடுத்து பார்த்தா நாங்க இல்ல நம்பர் ஒன், நேபாள் நாடுதான் நம்பர் ஒன்ல நிக்கு இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்ல. ஏன்னா அங்க இருந்து நேபாள் பூட்டான்ல இருந்து எல்லாம் நல்ல நல்ல படங்கள் வருது. அப்ப நாம பின்னாடி நிக்கிறோம், தமிழ் தரப்பு இன்னும் பின்னாடி நிக்குது. அப்போ புது புது தொழில்நுட்பங்களை, புது படங்களை, புதுசா எப்படி எல்லாம் பிசினஸ் மெத்தட்ஸ்ல இருந்து அது எதுவுமே இல்ல. நான் பர்லின் போனப்போ எனக்கு நிறைய விஷயங்கள் எங்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க, சொல்லி கொடுத்தாங்க. அப்ப அது எதையுமே இங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா நாங்க 50 வருஷம் பின்னாடி இருக்கோம். இது நம்மளுடைய பெரிய பிரச்சனை. அப்போ இதெல்லாம் பேசுறதுக்கு கூட உண்மையா இது இங்க வந்து வாய்ப்புகள் இல்ல, சந்தர்ப்பங்கள் இல்ல. ஏன்னா இதெல்லாம் சொன்னா அவங்க சும்மா வளர்றாங்க, எப்ப பார்த்தாலும் ஃபாரின் படத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிருவாங்க. உண்மையா நாங்க ஃபாரின் படத்துக்காக பேசல. நாம நம்முடைய இடம் எது, நாம என்ன சினிமா நாம பண்றது கமர்ஷியல் படமாவே இருக்கலாம், அது பிரச்சனை இல்ல. கமர்ஷியல் கலைங்கிறதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. நாம பண்ற சினிமா உலகத்துக்கானதா இருக்கணும். அது மட்டும்தான் என்னுடைய ஆஹ் என்ன சொல்றது, நான் சொல்கிற ஒன்றா இருக்கிறது. நாம படம் பண்ணும்போது மிகுந்த தரமா பண்ணணும். ஏன்னா நம்ம உள்ளூருக்கு படம் பண்ணா நம்ம ஊர் மக்களுக்கு புரிஞ்சா போதும் அப்படின்னு நினைச்சிருவோம். இதே உலகத்துக்கு நாங்க படம் பண்ணும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் தரமா செய்வோம். ஏன்னா அவங்கள ஏமாத்த முடியாது, அங்க போய் நாங்க அவமானப்பட்டுட்டு திரும்பி வர முடியாது. ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க சிரிப்பாங்க. பிலிம் ஃபெஸ்டிவல்ல எப்படி கைத்தட்டி ஒரு படம் சிறந்ததா இருந்துச்சுன்னா மொழி பார்க்காம எந்திரிச்சு நின்னு கை தட்டுவாங்களோ, அதே மாதிரி போ அடிக்கிறது, சிரிக்கிறது, நம்ம நாட்டை பாக்குறது, இதெல்லாம் இருக்கு. அப்போ அந்த இடத்துல நம்ம அவமரியாதைக்குள்ளாக முடியாதுங்கிறனால நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும். நிறைய நாங்க படிப்போம். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஊர்ல படம் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 பேர் இருப்போம். தமிழ்ல ஒரு 10 பேர் 15 பேர், அட்லீஸ்ட் ஒரு 20-30 பேர் இருக்கும். இந்த 20-30 பேருக்குள்ளதான் போட்டி பொறாமைகள் எல்லாமே இருக்கும். ஆனா நீங்க சர்வதேசத்துக்கு படம் பண்ணீங்கன்னு சொன்னா இந்த நிமிஷம் ஒரு 1000 பேர் படிச்சுட்டு வெளியே வர்றாங்க, சினிமாவை வெளிய வேலைக்காக வெளியில வர்றாங்க, இண்டஸ்ட்ரிக்குள்ள புதுசா போறாங்க. அப்போ உலகம் முழுக்க ஃபெஸ்டிவல்ஸ் நடந்துட்டே இருக்கு, உலகம் முழுக்க திரைப்பட கலைஞர்கள் வெளியே வந்துட்டே இருக்காங்க. அங்க இப்படியான சூழ்நிலையில அவங்க உலகம் முழுக்க நாங்க ஒரு போட்டி போடுவோம். அப்போ நாங்க எவ்வளவு தூரம் பேசுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்க என்னத்துக்கு அதெல்லாம் எடுக்கணும். ஏன் கிரிக்கெட், இன்னைக்கு கிரிக்கெட் தெரியுது இல்லையா, ஸ்ரீலங்கன் டீம் இப்ப இருக்கிற டீம்ங்கிறத விடுங்க, பொதுவாவே நாம அந்த காலத்துல வேர்ல்ட் கப் ஜெயிச்சோம் இல்லையா கிரிக்கெட்ல, ஒலிம்பிக் போறோம் இல்லையா, ஒலிம்பிக்ல நாங்க ஜெயிச்சோம் இல்லையா. அப்ப ஏன் சினிமாவை மட்டும் சர்வதேசத்துக்கு நாங்க கொண்டு போக கூடாது, ஏன் சர்வதேசத்தை நோக்கி போக கூடாது. நம்ம ஏன் உள்ளுக்குள்ள வச்சு இங்க இருக்கிற ஒரு தியேட்டர், அதுல ஒரு நாள் நம்முடைய சொந்தக்காரவங்க இவங்களுக்கு எல்லாம் படம் காட்டிட்டு, அதுல எனக்கு உடன்பாடு இல்ல. மத்தவங்க அதை செய்யலாம், இது என்னுடைய கருத்து. நான் முழுக்க முழுக்க சொல்றது என்னுடைய கருத்து தான், என்னுடைய பாணி இதுதான். என்ன பொறுத்த வரைக்கும் எப்படி ஒலிம்பிக்ஸ் போறோமோ, எப்படி நீங்க ஒரு பெரிய கிரிக்கெட்டை சர்வதேசத்துக்கு கொண்டு போறீங்களோ, அந்த மாதிரி சினிமாவே நான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அது எங்களுடைய அடையாளமா இருக்கணும். ஸ்ரீலங்கன் சினிமா, இன்னைக்கும் ஈரானிய சினிமான்னு சொன்னா சொல்றதுக்கு 4-5 படங்கள் இருக்கு. ஸ்கூல்ல அடிச்சீங்கன்னா வரும், ஒரு 10 படம் வரும். அந்த படத்தை பார்த்தா ஓ இதுதான் ஈரானா, இதுதான் ஈரானுடைய வாழ்க்கையா, என்னமா படம் எடுத்திருக்காங்க, இவங்கதான் ஈரானிய பிலிம் மேக்கர்ஸா, இப்படின்னு எல்லாம் பேசிக்கிறோம். அதே மாதிரி அல்பேனியால இருந்து வெவ்வேறு நாடுகள்ல இருந்து பேசுறோம். இதோ பின்னாடி எல்லாம் நாங்க போட்டோஸ் எல்லாம் ஒட்டி வச்சுட்டு இன்ஸ்பிரேஷன் சொல்லிட்டு இருக்கோம். இவங்களுக்கு எல்லாம் கூட தெரியாது. அப்போ அந்த மாதிரி ஏன் இலங்கையில இருந்து நாம உலகத்துக்கு ஏதோ ஒண்ணு சொல்லக்கூடாது, ஏதோ யாரையோ ஒருத்தரை நாம ஏன் இன்ஸ்பயர் பண்ணக்கூடாது, நாம ஏன் கொண்டு போய் சேர்க்க கூடாதுங்கிற கேள்விதான் எனக்கு இருக்கு. அதுக்காக யாரெல்லாம் வர்றீங்களோ சேர்ந்து செயற்பட நான் தயாரா இருக்கேன். இது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி தான். பெண்களோட முன்னேற்றமும் சரி, சினிமாவோட முன்னேற்றமும் சரி, ஒரு ரிலே ரேஸ் மாதிரி தான். அஞ்சல் ஓட்டம், நாம ஓடி இன்னொருத்தர் கையில கொடுக்கணும், அப்பதான் அது ஆகும். ஒருத்தர் ஓடினா பத்தாது, செல்ஃப் ஸ்டடிஸ் ரொம்ப முக்கியம். சினிமாவை நல்லா படிக்கணும், அதை தரமா எடுக்கணும்னு நினைக்கணும். அதை பத்தின ஒரு பூரண என்ன சொல்றது, ஒரு பூரண அதி விருப்பம்னு சொல்லுவாங்கல்ல, ஆத்மார்த்தமா அதோட கனெக்ட் ஆகணும். அதுக்காக ஸ்லோ சினிமா, கலைப்படங்கள் அப்படின்னு அதையும் ஒரு தரப்பு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம செய்யற சினிமாக்களை நாம ரசிச்சு எடுப்போம், மத்தவங்களை ரசிக்க வைப்போம், உலகத்துக்கு கொடுப்போம். ஏன்னா கமர்ஷியல் படங்களும் உலகத்துக்கு தானே வருது. இன்னைக்கு ஹாலிவுட் இங்க ரிலீஸ் ஆகலையா, ஜாக்கி ஜான், ப்ரூஸ்லி எல்லாம் நாம பார்த்து ஆச்சரியப்படலையா. இன்னைக்கும் பல பேருக்கு ப்ரூஸ்லி தானே ரோல் மாடல். 80கள்லயே 70கள்லயே அவர் தான் ரோல் மாடல்ங்கிறப்போ எவ்வளவு தூரம் வந்திருக்கு. ஹாலிவுட் அமெரிக்காங்கிறது பெரிய சினிமா, பெரிய பணபலம் இருக்க சினிமா. ஆனா ஜாக்கி ஜானும் ப்ரூஸ்லியும் அதை தாண்டி வரலையா நம்ம மத்தியில. இப்ப நாமளும் போலாம் இல்ல, இன்னைக்கு இன்டர்நெட்டை தொடர்ந்தா ஏகப்பட்ட கொரியன் படங்கள்லாம் இருக்கு, அவங்க வர்றாங்க.
ஏன் நாம போக முடியாது? ஈரான் வர்றாங்க. ஈரான் நம்மளை விட அவ்வளவு பெரிய ஒரு நாடுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவ்வளவு டெக்னிக்கலான நாடு கிடையாது சினிமா விஷயம். அவங்க வரலையா? நாங்க போக முடியாதா? அதுதான். நன்றி. நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கிறீங்க, எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இதுல முக்கியமா இலங்கையினுடைய சினிமா பற்றி பேசுகின்ற பொழுது சமுதாயமாக இருக்கலாம், தோட்டக்காரி, இந்த மிக முக்கியமாக தமிழ் சார்ந்துதான் இந்த சினிமா ஆரம்பிக்கப்பட்ட வரலாறுகள்லாம் நாங்க பார்த்துருக்கோம். செந்நாயகம் தொடக்கம், அதே போல வி.பி. கணேசன் மலையகத்துல இவர்கள் எல்லாம் உழைத்த அந்த உழைப்பு அது தொடர்ச்சி இல்லாம போயிருக்கிறது. அது தென்னிந்தியா சினிமா கூட ஒரு பெரிய பாதிப்பாக கூட இருக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, நான் இந்த பச்சை ரத்தம் என்ற ஆவணப்படத்தை ஒரு முறை ஞாபகப்படுத்துகின்றேன். அந்த ஆவணப்படம் மலையகம் சார்ந்து, அது இங்க இலங்கையிலிருந்து இந்தியா சென்று இந்த கோத்தகிரி போன்ற இடங்களில் இந்த மலையக மக்கள் வாழ்கின்ற விடயங்களை ஆவணமாக ஆக்கியிருந்தார். ஆகவே இது இது நீங்கள் சொன்னது போல் ஒரு சமூகம் சார்ந்து நம் சார்ந்து சில விஷயங்கள் வெளியில போகாமல் இருக்கிறது. ஆனால் பச்சை ரத்தம் பேசப்பட்ட ஒரு ஆவணப்படமாக இருக்கிறது. ஆனால் அது கடந்து மலையகத்தில் அது போன்ற திரைப்படங்கள் வந்ததுக்கான, இப்ப நீங்க சொன்னது போல அது சர்வதேசத்துல பேசப்படல அப்படிங்கிற ஒரு விடயத்தையும், ஆனா பரதேசி திரைப்படம் வருகிற பொழுது அது நம்ம கதையை இப்படி சொல்லியிருக்காங்க, இன்னும் கதைகளை சொல்லியிருக்கலாம், இயக்குனர் பாலாகிட்ட இன்னும் நேர சொல்லிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னும் எதிர்பார்க்கப்படுகிறது மலையம் சார்ந்து. இப்ப நீங்க சொன்னது போல ரப்பர் தோட்ட கதை நம்ம மலையகம் சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள். இப்ப இலங்கை என்கின்ற பொழுது பல்வேறு சமூகம் இருக்கிறது. அதுல குறிப்பா இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களாக அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பெருந்தோட்ட சார்ந்த கதைகளை சொல்வது என்பது இன்னும் அந்த இயக்குநர்கள் முன் வருவார்கள். உங்களை போன்றவர்கள் இருக்கிறீர்கள், அந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு இருக்கிறது என்பதை நான் ஒரு முறை ஞாபகப்படுத்திக்கணும். நிறைய விஷயங்களை பேசிட்டோம்னு நினைக்கிறேன். நான் கிட்டத்தட்ட 40 நிமிஷங்கள் பேசியிருக்கோம். இதுல பல பேர் கமெண்ட் செய்திருக்கிறார்கள், பின்னூட்டல் செய்திருக்கலாம். அவங்களை நாங்க பார்த்துட்டு அதுக்கான பதில்களை கேள்விகள் இருந்தா கேட்கலாம். பார்த்துட்டு இருக்கிறவங்க கேள்விகள் இருந்தா கேளுங்க, பதில் சொல்ல தயாரா இருக்கேன். கண்டிப்பா வாழ்த்துக்கள் இருக்கிறாங்க. அது இல்லாம ஒரு வணக்கம், மொனராகலை மாவட்டத்தில் கதிர்காம பிரதேச சபைக்குட்பட்ட இந்த மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களில் இங்கு வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்களுக்கான பாடசாலை ஒன்று இல்லை. அது ஒரு விஷயத்தை இங்க இளையராஜா பதிவு செய்திருக்கிறார். அந்த மக்களுக்கு அந்த பாடசாலை இல்லை என்பதை நீங்க சொல்ற நேரம் முதல்ல நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, அந்த கல்வி சார்ந்து பின்னடைவுகள் இருக்கிறது மொனராகலை சொன்னீங்க. அதுக்குதான் அவர் அதை இங்க போட்டிருக்கிறாரு. அது அரசியல் சார்ந்தவர்கள் நிச்சயமாக நாங்கள் அடுத்த தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிட்டு வரோம். இந்த ஓட்டு வங்கியை, அதாவது வாக்கு வங்கியை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்யாமல் மக்கள் சார்ந்து, இப்ப பெரும்பாறையாக மலையக மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்கள்ல, அது சிறுபான்மைய மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பிரதேசங்கள்ல நிச்சயமாக அந்த அரசியல் சார்ந்தவர்கள் நிச்சயமாக உதவிகளை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு, லிங்க்சின்னா மற்றும் ஒரு இயக்குனர், இவரை நாங்கள் நேரடியாக கண்டிருக்கின்றோம். ஹாய் இயக்குனர் ஜி, 2 குறுப்படம் நிறைய விருதுகளை பெற்றுள்ளீர்கள், டைட்டில் வினரும் கூட. நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஜனவரி உங்கள் படம் யூடியூபில் வெளியாவதாக காத்திருக்கிறோம். அது எந்த ஜனவரி அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார். இதுல வந்து ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்துறேன். என்னன்னா, நான் பிச் பண்ணி தான் படம் பண்ணேன். தயாரிப்பாளருக்கு தான் அந்த படம் சொந்தம். நான் அதனுடைய பேரை போட்டுக்கலாம், கருத்தாக்கத்துக்கு நான் உரிமை கூறலாம். ஆனா படம் அவங்களுடைய அனுமதி அவங்க எப்ப வெளியிடுறாங்களோ அப்பதான் வெளியிடலாம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. ரெண்டும் ஒரே தயாரிப்பாளருக்கு பண்ணது, வேற வேற பிச்சிங்ல பண்ணது. ஆனா அவங்களுக்கு தான் அது சொந்தம். அப்போ நான் நினைத்து உடனே வெளியிட முடியாது. ஏன்னா இப்ப வரைக்கும் எனக்கு கேட்கிற கேள்வி, படம் எடுத்தேன், ஃபாரின் போனேன் அப்படின்னா நிறைய சொல்றீங்க, ஆனா உங்க படத்தை எங்கேயுமே நாங்க பார்க்க முடியலையே, அப்படி என்னதான் எழுதிங்க அப்படின்னு எனக்கு அடிக்கடி கேட்பாங்க. அப்போ பிரச்சனை இதுதான். அதுதான் அவங்க எப்ப அனுமதி கொடுக்குறாங்களோ அப்பதான் என்னால அநேகமா அவங்க தங்களுடைய யூடியூப் சேனல்லையோ இல்ல தங்களுடைய தளத்திலேயோ அது பதிவேற்ற கூடும். அதே மாதிரி அவங்களுடைய அனுமதியை பெற்ற பிறகுதான் நான் பண்ண முடியும். முக்கியமா இந்த சர்வதேச திரைப்படங்க விழாக்களுக்கு போற படங்களுக்கு இருக்கிற இன்னும் ஒரு விடயம் என்னன்னா, 3 வருடத்துக்கு உங்களுடைய படத்தை இணையதளத்துல நீங்க பதிவேற்ற முடியாது. அப்படி இணையதளத்துல நீங்க பதிவேற்றுனா பெரும்பான்மையான உலக திரைப்பட விழாக்கள் நிராகரிக்கப்படும், உள்ள போக முடியாது. அப்போ 3 வருடம் முடிகிற வரைக்கும் தயாரிப்பாளரோ இல்ல அந்த சர்வதேச படங்களுக்கு அனுப்புற அந்த அமைப்புகளோ படத்தை அப்படியே பெஸ்டிவல் லிங்கோட தான் வச்சிருப்பாங்க. லிங்க கூட வெளியில யாருக்கும் பகிர முடியாது. அது ஒரு பிரச்சனை இருக்கிறது சுயாதீன சினிமா பண்றவங்க. இப்ப நானே தயாரிப்பாளர்னா நான் எப்ப வேணாலும் வெளியிடலாம். ஆனா இன்னொரு தயாரிப்பாளர் இருக்கும்போது அவங்களுடைய அனுமதி இருக்கு. அவங்க எந்த ஜனவரின்னு அவங்க முடிவு பண்ணிட்டு எனக்கு சொன்ன பிறகு நானும் உலகத்துக்கு சொல்றேன். முடிஞ்ச அளவு என்னுடைய வெப்சைட்ல அவங்களுடைய அனுமதியோட என்னுடைய 2வது படம் இப்போதைக்கு வெளியாகாது, இன்னும் 1 வருஷம் ஆகும். ஆனா முதல் படத்தை வெளியிடுறதுக்கு நான்
முயற்சி பண்றேன். என்னுடைய இணையதளத்துல வெகு விரைவில் வெளியிடுறதுக்கு, அனைவரும் பாக்குறதுக்கு கொடுக்குறேன். அது அந்த நேரம் பெருசா இருந்துச்சு. இப்ப பார்க்கும்போது ஐயோ நாம இந்த படமா எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோணும். அது ஒரு காரணம். அதுதான். கிறிஸ்டி வாழ்த்துக்களை சொல்லியிருக்கார். அது போல் ராஜசுந்தரம் நவீன் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கார். கடந்து நடராஜா கடர்வேந்தன் ஊடகவியலாளர், ஆசிரியர், அவரும் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கார். அதே போல் கிரேட் சேவிஸ் வெல்டன் அம்மையா ரவி வாழ்த்துக்கள் அக்கா. கவிதை காதல் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அக்கா உங்களை நிறைய பேர் இன்னைக்குதான் பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, அதுவும் நான் ஒண்ணு சொல்லணும். ஏன்னு சொன்னா நான் யாரோடையும் பெருசா பழகுறதோ இல்ல பொது வேலைக்கு வர்றதோ ரொம்ப குறைவு. நான் ஒரு தொலைக்காட்சி தொகுப்பாளரா இருந்திருக்கேன். ஆனா நான் பொதுவா என்னுடைய திரைத்துறை சார்ந்த கலைஞர்களுடைய நட்பை பேணுறது ரொம்ப குறைவு. நான் பெரும்பாலும் தனியா இருந்து தனியா வேலை செய்து அப்படி அதோட என்னுடைய வேலையும் அப்படிதான். ஓய்வே இல்லாம சுத்துற ஒரு வேலை. புறா சுத்திட்டே இருப்பேன். அதனால நிறைய பேரோட எனக்கு நட்பு பாராட்டுறதுக்கும் அறிமுகம் செய்யறதுக்கும் கூட அவ்வளவு நேரமே இல்லை. அன்னைக்கு கூட உங்களோட பேசுறதுக்கு கூட எவ்வளவு ஒரு டைட் டைம் லைன்ல நாம சந்திச்சோம். அப்ப அதுதான் என்னுடைய வேலையா இருக்கு. அதனால என்னை யாருக்கும் அவ்வளவு தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதோட நானும் என்ன வெளிப்படுத்துகிறது குறைவு. வெளிப்படுத்துறது இல்லன்னே சொல்லலாம். இன்னைக்காவது வந்து எழுதினாதான் உண்டு. எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் லைவ் இது எனக்கு 3வது லைவ் அப்படின்னு நினைக்கிறேன். Facebookல இத்தனை வருஷம் இருந்தாலும் 3வது லைவ், அதுவும் இன்டர்வியூவா தான் வந்திருக்கேன். நார்மலா கலைஞர்கள் எல்லாம் லைவ் வருவாங்க, அது கூட நான் வாரது கிடையாது. அதனால கொஞ்சம் என்னை தெரிவதற்கு வாய்ப்பு இல்ல. malayagamlk மூலமா என்னை இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டா மகிழ்ச்சி. நன்றி. ரோஷன் ஊடகவியலாளர், அவங்க கூட நாங்க நேரலை கண்டிருந்தோம். கங்க்ராச்சுலேஷன் டியர், சோ ப்ரௌட் ஆஃப் யூ சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன் தாரா பிரிங் அவுட் டேலண்ட் பீப்பிள் இன் மலையகம். ஸோ அவரும் மங்களராஜ் கருப்பையா தொடர்ச்சியாக எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல் பல வகையிலும் தொடர்ச்சியா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்த்து அவர் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். அவங்களுக்கு நான் நன்றி. வெளியில இருக்கிறான்னு நினைக்கிறேன். அதே போல் உங்களுக்கும் அவர் உங்களுடைய பயணத்துக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறாங்க. முக்கியமா வெளிநாளையில நான் மலையகத்தை பத்தி பதிவு செய்திருக்கேன். அதையும் நான் சொல்லணும். அங்க உலகம் முழுக்க நான் சொன்னேன் இல்லையா, அவ்வளவு திரைப்பட கலைஞர்கள் 250 நாடுகளை சேர்ந்த 85 நாடுகளை சேர்ந்தவங்க வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 250 கலைஞர்கள். அங்க எங்களுக்கு புது மேடைகள் கிடைத்தது. அது தவிர உலகத்தினுடைய மிகச்சிறந்த இயக்குனரான விம் வெண்டர்ஸை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இப்ப அவர்கிட்ட எல்லாம் நம்மளை பத்தி சொல்லியிருக்கேன். நீங்க சொன்ன மாதிரி அந்த ரப்பர் தோட்ட வாழ்க்கை அதை பத்தி எல்லாம் நாங்க பகிர்ந்திருக்கோம். வாய்ப்புகள் கிடைக்கும் போது நாம மேல போக போகதான் நம்ம பத்தி நிறைய பதிவு செய்ய முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்ப நான் ஒரு கிராபிக் நாவல் செய்யறேன். அதாவது காமிக்ஸ் அப்படின்றதோட இன்னும் ஒரு வடிவம் கிராபிக் நாவல்ஸ். அந்த கிராபிக் நாவல்ஸ்ல பிரதான கதாபாத்திரங்கள் அனைவரும் மலையகத்தை சேர்ந்தவர். மலையகம்னா நாடு முழுக்க சிதறி இருக்கிற மலையகம். ஒருவர் கிளிநொச்சியில இருக்காங்க, இன்னொருத்தங்க வந்து கொழம்புல இருக்காங்க, இன்னொருத்தங்க இன்னும் ஒரு இடத்துல, இப்படி நாடு முழுக்க இருக்க பெண் கதாபாத்திரங்களை மையப்படுத்தி அது உருவாக்கப்பட்டது. அப்போ எடுத்த உடனே ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால செய்ய முடியாது. ஆனா எனக்கு தெரிந்த ஒரு கிராபிக் நாவல்ல நம்முடைய சமூகத்தை சேர்ந்தவங்க பிரதான கதாபாத்திரங்களா வர்ற ஒரு முயற்சியை நான் செய்திருக்கேன். அதுல நமக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத நான் அங்கங்க பதிவு செய்திருக்கேன். அப்போ எங்களால என்ன செய்ய முடியுமோ அதை நாம செஞ்சுட்டே இருப்போம். கொஞ்சம் கொஞ்சமா எங்களை நாங்கள் பதிவு செய்வோம். உங்களுடைய பிரச்சனைகளை உறக்க சொல்வோம். கலையினூடாக பதிவு செய்வோம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நிற்போம். நன்றி நன்றி. இதுல மிக முக்கியமா உங்களை நான் நேரிலே காண்பது, உங்களை இந்த காலமாக நாங்க பார்த்துக்கிட்டு வந்தாலும் கூட உங்களை நேரிலே காணணும், உங்கள்கிட்ட பேசணும்னு விரும்பின ஒரு விஷயம். அறிவு இலங்கைக்கு வந்திருந்தாரு, அப்ப மலையகத்துக்கு வந்திருந்தாரு. அவர் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அதுக்கு பிறகு வந்த பிறகு அவர் போய் எழுதின பாட்டு, இந்த குக்கு பாடல் இன்றளவும் கூட மலையகத்தை திரும்பி பார்க்க வைத்தது, மலையகம் சார்ந்து எல்லாத்தையும் ஒரு முறை சிந்திக்க வைத்த ஒரு பாடலாக அந்த பாடல். உலகம் என்று ஒரு பதிவு ஒன்று இருந்துச்சு சமூக வலைதளத்துல. அந்த பதிவு அதை பத்தி கொஞ்சம் சொல்லலாம். நாங்க அதோட நாங்க விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். அது மலையகம்.lk ஒரு முறை ஞாபகப்படுத்தி அறிவுக்கு நாங்க இந்த நேரத்துல மலையகம்.lk சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மலையகம் சார்ந்த பாடலை சொல்லலாம். அந்த பதிவு எனக்கு தெரிஞ்சு நான் வளரும் போது என்னுடைய குடும்பத்துல யாருமே நீங்க இந்த இனத்தை சேர்ந்தவங்க, நாம இந்த சமூகம் அப்படின்னு எனக்கு சொல்லவே இல்லை. ஆனா வளர வளர சுத்தி இருக்கிறவங்களோட நிறைய புறக்கணிப்புகளையும், நிறைய ஒடுக்குமுறைன்னு சொல்லல, புறக்கணிப்புகளையும், சில வன்முறை விஷயங்களையும் நான் சந்திச்சேன் என்னுடைய வாழ்க்கையில. இன்னைக்கு வரைக்கும் அது தொடருது.
அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய ஆதங்கமும் வலியும் இருக்கு. ஆஹ் என்னன்னு சொன்னா நான் ஆஹ் நிறைய பேர் நினைக்கலாம் நான் நேரடியா அதுல இல்ல அப்படின்னு. ஆனா என்னுடைய குடும்பங்கள் இருக்கு அந்த நிலத்துல. அந்த என்னுடைய இப்போ ஒரே பாட்டி, ரெண்டு பாட்டி அப்படின்னு சொன்னா அந்த ஒரு பாட்டி கொழும்புல இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு நாங்க அதே மாதிரி முனரகலையில இருக்கிற பாட்டியோட இன்னும் அதே மாதிரிதான் இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு கிடைக்கிற வாய்ப்பு இன்னொருத்தருக்கு கிடைக்கிறது இல்ல அப்படிங்கிறது ஒரு விஷயமும், அதே மாதிரி தொடர்ந்து நம்ம மேல வைக்கப்படுற அந்த இன அடையாளம், உன்னுடைய நாடு இல்லை, இது உன்னுடைய நிலம் இல்லை, நீங்க வந்தேரிகள் தான் அப்படின்னு திரும்ப திரும்ப யாரோ ஒருத்தரால நேரடியாகவும் மறைமுகமாகவும் நாங்க சொல்லப்படும் போது ஒரு பெரிய கோபம் எழுது. அப்போ அந்த பாடல் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னு சொன்னா நான் இந்தியா போனப்போ, மலேசியா போனப்போ, என்ன நீங்க இப்படி தமிழ் பேசுறீங்க, தமிழ் வித்தியாசமா இருக்கே, ஈழத்தமிழ் பேசலையா அப்படின்னு கேட்பாங்க. சொன்னேன் அதெல்லாம் இல்ல, மலையக பின்னணியும் எல்லாருமே எங்களுடைய தமிழ் கொஞ்சம் மாறுபட்டது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். எங்களை பத்தி சொன்ன ஓ அப்படியெல்லாம் இருக்காங்களா அப்படின்னு திருப்பி கேட்பாங்க. இப்ப எங்க இருந்து வந்தோமோ அவங்களுக்கு கூட தெரியல, அப்ப எங்க போறோமோ அங்கேயும் யாருக்குமே தெரியல. இப்ப நாம இருக்கிறோம், நம்முடைய இருப்பை பதிவு செய்வது ஒரு பெரிய தேவையாக இருக்கு. அந்த இருப்பை பதிவு செய்ய முடியாத ஒரு கட்டத்துல இருந்தோம் அப்படின்னு எனக்கு அப்பதான் நிறைய விஷயங்கள். இந்த பாடல் வந்தப்போ அதுல அறிவினுடைய பேட்டி ரொம்ப இன்ஸ்பிரேஷனிங்கா இருந்தது. ஏன்னா இது எங்களுடைய இருப்பை அவர் சொல்லி இருந்தாரு அப்படிங்கிறப்போ உலகத்தோட கவனம் முதல்ல கிடைத்திருந்தது. அப்பதான் எனக்கு எல்லாருக்கும் மாதிரி ஒரு சந்தோஷத்துல எழுதின பதிவு தான் அது. நிலம் எங்களுடைய அரசியல் அப்படிங்கிறதுல நான், நிலமே எங்கள் உரிமைங்கிறதுல நான் என்னைக்குமே ரொம்ப தீவிரமான ஒருத்தங்க. ஏன்னா இந்த நிலத்தை உண்மையில சொல்ல போனா வரலாற்றை திரும்பி பார்த்தா இந்த நிலத்தை, காடுகளா இருந்த நிலத்தை நாங்க தான் முழுக்க மாற்றணும், நாடா மாத்துனது நாங்க தான். வெறும் காடுகளா இருந்து இந்த காடுகளை எத்தனை உயிர்கள் போயிருக்கும், எத்தனை சிரமங்களை அந்த நேரத்துல மக்கள் அனுபவிச்சிருப்பாங்க. இன்னைக்கும் காடுகளா இருக்கிற இடங்கள்லதான் முனராகல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா காடுதான். அப்போ அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் தாண்டிதான் நிறைய விஷயங்களை செய்திருக்காங்க. அப்ப அந்த மக்களை யாரோ ஒருத்தர் நினைச்சா கூட்டிட்டு வர்றதும், நினைச்சா வெளியே போகணும் சொல்றதும் அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. அதே மாதிரி இத்தனை வருஷம் தங்கிவிட்ட அந்த மக்களை நீங்க இந்த நாட்டினுடைய மக்கள் இல்லை, நீங்கள் வேறு, நீங்கள் வேறு, நீங்க வேற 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 வேறன்னு திரும்ப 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 சொல்றது பெரிய பெரும் கோபத்துக்கு உள்ளாக்குது, இல்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்ப எனக்கு தோணுச்சு, கிளம்புல வாழ்ந்த எனக்கே எப்படின்னா அந்த சூழல்ல இருந்து வர்றவங்களுக்கு எப்படி இருக்கும், எவ்வளவு இருக்கும். ஏன்னா நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கொழும்பு, ஓரளவு வசதிகள் கிடைத்திருந்தது. நாங்களும் வறுமையான குடும்பம் தான், ஆனா வசதிகள் இருந்தது. அங்க இருந்து பார்க்கும் அந்த மக்களை மற்றவர்கள் என்னவாக பார்க்கிறாங்க, ஆஹ் அந்த கேள்விகள், அந்த கோபங்கள் எல்லாம் வந்தது. அதோட நாம கலையோட தொடர்பு பட்டு இருக்கிறோமா, கொஞ்சமே ரொம்பவே எமோஷனலா இருப்போம், அடிக்கடி மூட் ஸ்விங் ஆகும். இந்த மாதிரி சமயத்துல எல்லாம் தொடர்ந்து இந்த மாதிரி நேரடியா சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும்போது நம்முடைய அரசியல் எது, நாம் அரசியலை பேச வேண்டும், நம்முடைய இருப்பு தொடர்பாக நாம் பதிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு எல்லாருக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோ தெரியாமையோ இதுதான் உங்களுடைய பாதைன்னு கலை நம்மளை வழி நடத்துது அப்படின்னு நான் உணர்ந்தேன். உணர்ந்தப்போதான் எனக்கு அந்த பதிவு ஒரு சந்தோஷத்துல எழுந்த பதிவு தான். அந்த பதிவு மூலமா தான் நீங்க எனக்கு நல்ல நண்பரா கிடைச்சீங்க. நிறைய பேருக்கு நான் யாருங்கிறது நிறைய பேர் அதுக்கு பிறகும் சொல்லியிருக்காங்க, நீங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லாதீங்க, சொன்னா நீங்க தொடர்ந்து இதே மாதிரி புறக்கணிக்கப்படுவீங்க, அதனால சொல்லாதீங்க அப்படி, வீட்லயும் சரி வெளியிலயும் சரி. ஆனா நான் அதை மறுக்கிறேன். நான் சொல்லணும், நான் உரக்க சொல்லணும். அப்போதான் எங்கேயோ ஒரு முனராகலையிலயோ கருத்துறையிலயோ இல்ல மாத்தலையிலயோ எங்கேயோ இருக்கிற ஒருத்தருக்கு அங்க தைரியமா அவங்களே சொல்லும் போது நமக்கு நாம நிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நாம ஒரு சின்னதா ஒரு படி ஏறினா கூட போதும், சத்தம் போட்டு நாம சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு. அப்போ யாரும் இங்க என்ன சொல்றது, இந்த நிலம் எல்லாருக்கும் தான், இந்த நிலம் எல்லாருக்கும், அனைவருக்கும் இருக்கு. யாரெல்லாம் இதுல ரத்தமும் சின்ன உழைப்பும் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த நிலம் சொந்தமா. எங்களை உரிமை இல்ல, எங்களை வெளியில போங்க, நீங்க வேத்த ஆளுங்க அப்படின்னு எல்லாம் இங்க சொல்ல இயலாது. நாம செய்ய வேண்டியது நம்முடைய தொடர்ச்சியை பேணுவது. சில தொடர்ச்சியை நம்முடைய கலை வழியை சரி, ஒருத்தர் அவங்களுடைய பாதையை ஒவ்வொரு இதுல பதிவு செய்யறாங்க.
நான் கலைஞரா இருக்கிறனால கலையின் வழியே என்னுடைய சில விஷயங்களை நான் பதிவு செய்கின்றேன். அவ்வளவுதான். இதுக்காக நான் பெருமையும் படல. என்னது இதுக்காக எதிர்ப்பு வருதுன்னு சொல்லி இறங்கியும் போகல. எனக்கு இப்ப இது தேவையா இருக்கு. நான் பதிவு பண்றேன். அவ்வளவுதான். அதே மாதிரி உண்மையில அங்கேயும் நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. எல்லாருமே பதிவு பண்ணணும். நாம யாரும் நம்மள அப்படி சொல்லிருவாங்களோன்னு சொல்லி நான் நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். நாங்க எங்க இருந்து வந்தோம் அப்படின்னு கூட சொல்ல மாட்டாங்க. நான் ஆர்வமா போய் பேசுவேன். ஆனா அவங்க தங்களுடைய நாங்க இந்த தோட்டம், இந்த எஸ்டேட்ஸ்னு கூட சொல்ல மாட்டாங்க. ரொம்ப தயங்குவாங்க. அதுக்கு காரணம் சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். அந்த பயத்தை தள்ளி விட்டுட்டு வந்துடணும். அதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. எல்லாரும் காடுகள்ல இருந்து வந்த மனுஷங்க தான். காடுகள்ல ஆடை இல்லாம சுத்திட்டு இருந்த மனுஷங்க தான். இன்னைக்கு கொஞ்சம் வளர்ந்துட்டோம், அவ்வளவுதான். அதனால நாம அதை தேடி போவோம். மத்தது அவங்களுக்கு எங்களுடைய பெரிய வரலாறு இருக்கு இல்லையா, சொல்லப்படாத ஒரு வரலாறு. புள்ளவள்ளி போராட்டத்துல இருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லப்படாம இருக்கு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் பதிவு பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கலைஞர்கள் கொஞ்சம் கவனம் எடுங்க. நாம செய்வோம், பதிவு பண்ணுவோம், அவ்வளவுதான். நம்ம பெரிய போராட்டம் எல்லாம் பண்ணணும்னு நான் சொல்லல. நாம நம்முடைய விஷயங்களை பதிவு பண்ணாலே போதும். ஆவணப்படுத்துறது இங்க இருப்பாங்க இல்லையா, அதுதான். நன்றி. அவ்வளவுதான். காத்திரமான இந்த நிகழ்ச்சி அமைந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மலையகம் சார்ந்து பேசுகின்ற பொழுது நீங்க இறுதியா சொன்ன ஒரு விஷயத்துல, ஒரு காலத்துல அப்படித்தான் ஒரு போலீசார் பாதுகாப்பு படையில யாராவது கூப்பிட்டு விசாரிக்கிற நேரம் கூட நான் இந்த தோட்டம் சொல்ல மாட்டாங்க. பிரதான நகரங்களை சொல்லிட்டு போவாங்க. ஆனா இன்னைக்கு மாறிடுச்சு. இந்த சமூக வலைத்தளங்கள், சமூக ஊடகங்களை அதை மாற்றி இருக்கு. நான் இந்த தோட்டத்துல உள்ளவன். அண்மை காலமாக மலையத்தினுடைய கலை கலாச்சார கூட்டு கலைகள்லாம் அதிகமா இளைஞர்கள் தான் முன்னெடுத்து செய்யறாங்க இன்னைக்கு. அதே போல எங்க தோட்டத்துல இந்த விஷயம் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு பெருமையா சொல்ற ஒரு நிலையை நாங்க இன்னைக்கு பாக்குறோம். அது ஒரு மாற்றம் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த மாற்றத்தோடு கல்வி மாற்றம், கல்வி மூலமாக சிந்தனை மாற்றம் இதான் வர வேண்டும் என்று இதுதான் நம்முடைய நேரம். நான் அடிக்கடி சொல்றது, இப்ப சோசியல் மீடியா நம்ம கையில இருக்கு. மத்த ஊடகங்கள் நம்மள திரும்பி பார்க்க தேவையில்ல. சமூக ஊடகங்கள்ல நாங்களே நம்ம ஊடகமா மாறி நம்மள பதிவு செய்ய முடியும். இப்பதான் நமக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. முதல் தலைமுறை பட்டதாரிகள்ல இருந்து எல்லாருமே வந்துட்டு இருக்கு. இப்ப பதிவு செய்ய ஆரம்பிக்கும் போது அது நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தை, இப்பதான் அது பேசப்பட்டிருக்கு. இதுதான் நேரம், தான் சரியான நேரம். இங்க இருந்து ஆரம்பிக்கிறது நல்ல ஒரு முயற்சியா அமையும். அதுதான். நீங்க கூட இப்படி பண்றீங்க இல்லையா, அதுல அது மாதிரிதான். நிச்சயமா இதுல ஒரு விஷயம் இருக்கு, நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள ஆரம்பத்துல கல்வி கற்ற சமூகம், இந்த சமூகத்துல படிச்சு வந்தவங்க தான் இந்த சமூகத்தை ஒதுக்குனாங்க. ஆனா இன்னைக்கு கற்ற சமூகம் தான் சேர்த்துக்கிட்டு இன்னைக்கு வராங்க. அதெல்லாம் இருக்கக்கூடிய மாற்றம். கற்ற சமூகம் விரும்புது. நான் மலையகத்தான் என்று சொல்றதை இன்னைக்கு கொழும்புல இருக்கக்கூடிய, நகரத்துல இருக்கிற, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பலர் கல்வி கற்றவர்கள், வியாபார ரீதியில முன்னுக்கு வந்தவங்க சொல்ல ஒரு காலத்துல சொல்ல கஷ்டப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு சொல்லி சொல்றத பெருமை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல மாணவர்களுக்கு, ஆமா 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 சந்தோஷம் எங்களுக்கு. என்னன்னா மாணவர்களுக்கு புலமை பரிசல்கள், அதே போல இந்த கல்வி கற்கிறதுக்கு, உயர்கல்வியில கற்றுக்கிறதுக்கெல்லாம் உதவியெல்லாம் நிறைய பேர் செய்யறாங்க. ஏன்னா அவங்க அதை விரும்புகிறார்கள். ஆகவே மீண்டும் ஒரு முறை ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். உங்களை நாங்கள் நேர்கண்டதுக்கு பல விடயங்களை பேசியிருந்தோம். நான் நினைக்கிறேன் எதிர்வரும் காலங்கள்ல இந்த திரைப்படம் சார்ந்து, ஆவணம் சார்ந்து, உங்கள் துறை சார்ந்து, கலைத்துறை சார்ந்து உங்களை வைத்துக்கொண்டு malayagamlk இருக்கக்கூடிய இளம் படைப்பாளிகளை ஊக்குவிப்பதற்கான ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தினால் நீங்கள் அதை செய்வதற்கு தயாராக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு அது தொடர்பாக நான் உங்களோடு பேசுகிறேன். எனவே இணைந்து கொண்ட அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். ஒரு காத்திரமா நினைக்கிறேன். இந்த நேரம் பத்தாது, நீங்க பேசிக்கிட்டு இருக்க நேரம் இன்னும் நிறைய பேசலாம். ஆகவே ஏதேனும் ஒரு தலைப்போடு நாங்கள் நிச்சயமாக பேசலாம். மீண்டும் ஒரு முறை ஒரு சிங்கப்பெண்ணை நாங்கள் நேரலை கண்டதற்கு malayagamlk மகிழ்ச்சி அளிக்கின்றது. உங்களுக்கு இந்த நேரத்தை, உங்க நேரத்தை எங்களுக்கு வழங்கியமைக்காக நன்றிகள். உங்களுடைய அடுத்தடுத்த படைப்புகள் நன்ற சிறப்பாக அமையறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். ஏதாவது சொல்ல இருந்தா சொல்லலாம். நான் என்ன சிங்கப்பெண்ணுன்னு சொல்றதை விட நான் யானை அப்படின்னு சொல்றதுதான் விரும்புறேன். ஏன்னா கிரியேட்டிவான அனிமல், எனக்கு ரொம்ப பிடிச்ச அனிமல். சோ என்ன கனெக்ட் பண்ணிக்கிறது யானையோட தான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் சில்லியா இருந்தாலும் எனக்கு அப்படித்தான் தோணும். மத்தது malayagamlk மூலமா என்னை இன்னைக்கு நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நிறைய உரையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நன்றி. கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்கு தளமா அமைந்தது. தொடர்ந்து நிறைய கலைஞர்கள், நிறைய மக்கள், நிறைய ஒரு பெரிய சமூகத்தினுடைய அடுத்த கட்ட மாற்றத்தை நோக்கி நாம இப்ப சந்தோஷமா நடந்து நிறைய மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்களை நானும் பங்கெடுத்துக்க விரும்புறேன். உங்களோட நானும் பங்கெடுத்துக்க விரும்புறேன். நான் செய்யல, நான் பங்கெடுத்துக்க விரும்புறேன். அவ்வளவு நேரம் என்னுடைய பேச்சுக்களை கேட்டு பொறுத்ததுக்கு மிக்க நன்றி. malayagamlk மிக மிக நன்றி. நன்றி, வணக்கம்.